ஹலோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், வெல்கம் டு எம்பி பெட்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா லவ் பேர்ட்ஸை பற்றியும் ஃபின்ச்சஸை பற்றியும் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் லவ் பேர்ட்ஸை பற்றி தனி வீடியோவும் ஃபின்ச்சஸை பற்றி தனி வீடியோவை தான் போடலான்ட்டு இருந்தேன். பட் நிறைய பேர் ஃபின்ச்சஸையும் லவ் பேர்ட்ஸையும் ஒட்டுக்காக வளர்த்து ஆசைப்படுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை ஃபுல்லாக போட்டேன். ஏன்னா இதுக்கான டிஃப்ரென்ஸையும் பார்த்துக்கலாம், எக்லேயர் டைம் என்ன, ஹேச்சிங் டைம் என்னன்னு இதுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கலாம். அதெல்லாம் ஃபுட்டு, அப்புறம் இதோட மெச்சூரிட்டி ஏஜ் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். அதனால தான் இந்த வீடியோவில் ஒட்டுக்காக போட்டேன். முதல்ல பஜ்ஜீஸை பற்றி சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் ஃபின்ச்சஸை பற்றி சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பஜ்ஜீஸை பற்றி பார்த்துடலாங்க. பஜ்ஜீஸோட மெச்சூரிட்டி ஏஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா 6 to 7 months. அதுதாங்க அதோட மெச்சூரிட்டி ஏஜ். அதோட எக்லே டைம் என்னென்னு கேட்டிங்கன்னா 8 to 10 days. அதாவது மேட்டிங் ஆனதுக்கப்புறம் அதோட எக்லே டைம் என்னென்னு கேட்டிங்கன்னா 8 to 10 days. அதோட ஹேச்சிங் டைம் என்னென்னு கேட்டிங்கன்னா 18 days. ஹேச்சிங் ஆனதுக்கப்புறம் அதோட சிக்ஸ்லாம் க்ரோத் ஆகி நல்லா பறக்க ஆரம்பிக்கிறதுக்கான டேஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா 40 days, அதாவது 40 நாட்கள். அதுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலான்னா தினை கொடுக்கலாம், சோளம் கொடுக்கலாம், பட்டாணி கொடுக்கலாம், கம்பு கொடுக்கலாம். கம்பை நல்லா தண்ணியில் ஊற வச்சு முளப்பு பருவத்தில் கொடுத்தா அதுங்க நல்லா விரும்பி சாப்பிடும். அதனால் கம்பை நல்லா முளப்பு பருவத்தில் கொடுங்க. சோளத்தையும் அப்படி கொடுத்தா தப்பு இல்லை, பிஞ்சு சோளமாக இருந்தால் இன்னும் நல்லது. அப்புறம் கட்டில் போன் ரொம்ப அவசியமானதுங்க. அது எக் லே பண்ணும்போது பஜ்ஜிங்களுக்கெல்லாம் ரொம்ப தேவைப்பட வேண்டியது, கால்சியம் சத்து மிக்கது. அது கண்டிப்பாக பஜ்ஜீஸ் வச்சாகணும். அது நிறைய பேர்த்துக்கு கிடைக்காது. அதுவும் இல்லாமல் நாட்டு மருந்து கடை எங்கள் ஊர்லேயே இல்லை. எப்படி நாங்கள் போய் வாங்கட்டுன்னு இருக்கிறீங்களே இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த கோழி மொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஓடை மட்டும் எடுத்து நல்லா காய வச்சு நல்லா பொடியாக்கி போட்டிங்கன்னா போதும். அதுவே கால்சியம் சத்து மிக்கது தான். அது பஜ்ஜீஸோட தொண்டையில் போய் மாட்டிக்கும், குடலை கிழிச்சிடும் அப்படிலாம் நீங்கள் பயப்படவே வேணாம். அது எதுவும் பஜ்ஜீஸை அஃபெக்ட் பண்ணாது, எந்த ஒரு இதுவும் இருக்காது. அது கரெக்டாக செரிமானம் ஆயிரும். அதுவும் கால்சியம் சத்து மிக்கது தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதோட சேர்த்து அதை எக்கை பாயில் பண்ணி அதை நல்லா நல்லா பொடியாக்குற மாதிரி நுணுக்கி போட்டிங்கன்னா போதும். அதுவும் கால்சியம் சத்து மிக்கது தான். அது டெயில் போனுக்கு மாற்றாக யூஸ் பண்ணலாம். அப்புறமேட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொடுக்கலாம், கேரட் கொடுக்கலாம். இதெல்லாம் காய்கறியில் நல்லா ரத்த சத்து மிக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் கொத்தமல்லி, புதினா அது மாதிரி போடலாம். பஜ்ஜீஸு சிக்ஸு பறிச்சோன்னே அதுங்களுக்கு கீரை வகைகள் கொடுக்கலாம். அது பஜ்ஜீஸுக்கு நல்லது, அதோட பேரண்ட்ஸுக்கு நல்லது. பஜ்ஜீஸை பற்றி அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம ஃபின்ச்சஸை பற்றி சொல்லிடலாம். ஃபின்ச்சஸோட மெச்சூரிட்டி ஏஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 months. அதான் அதோட மெச்சூரிட்டி ஏஜ். எக் லே பண்ணுற டைம்னு கேட்டிங்கன்னா 14 நாட்கள். அதாவது மேட்டிங்க்கு அப்புறம் எக் லே பண்ணுற டைம் 16 நாட்கள். அதுக்கப்புறம் ஹேச்சிங் டைமிங் பார்த்தீங்கன்னா 12 to 16 நாட்கள். அடுத்தது இந்த சிக்ஸு படித்து அடுத்த கிளச்சு எப்போ ஆரம்பிக்குன்னா 7 to 10 daysக்குள்ளே ஆரம்பிச்சிடும். அதாவது நெக்ஸ்ட்டு கிளச்சு எப்போ ஆரம்பிக்குன்னா 7 to 10 days. அதாவது இந்த சிக்ஸு பராமரித்து முடிச்சதுக்கப்புறம் இல்லைனா சிக்ஸை நீங்கள் பறிச்சோன்னே எடுத்துட்டாலும் 7 to 10 daysக்குள்ளே அடுத்த கிளச்சு ஆரம்பிச்சிடும். இதுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலான்னா தினை கொடுக்கலாம், சோளம் கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம். அதாவது தினை நிறைய பேர் ரொம்ப செலவாகுது அப்படின்னு நினச்சிட்டுப்பீங்க. ஃபின்ச்சஸுக்கு அரிசியே கொடுக்கலாம். அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா துண்டாக 2 துண்டாக வெட்டுற மாதிரி நல்லா அரைச்சி போட்டிங்கன்னா அதுவே போதும். ஏன்னா ஃபின்ச்சஸ் அரிசினாலும் நல்லா திங்கும். அதுவும் இல்லாமல் இப்போ எக் லே பண்ணுறதுக்கான ப்ராசஸும் நல்லாயிருக்கும். தினையோட அரிசி நல்லாயிருக்கும். அது அரிசி நல்லா போட்டிங்கன்னா போதும், அதுவே ஃபின்ச்சஸுக்கு போதுமானது, திணை தேவையில்லை. எக்கும் அதே மாதிரி தான். எக்கு நீங்கள் பாயில் பண்ணி போடலாம், அப்புறம் நுணுக்கியும் போடலாம். அதுவும் ஃபின்ச்சஸையும் ஒன்றும் பண்ணாது. ஆனால் ஃபின்ச்சஸில் சிக்ஸ் இருக்கும்போது மட்டும் அந்த எக்கை நுணுக்கி போடுறது, அந்த ஓடை நுணுக்கி போடுறது வேண்டாம். ஏன்னா அது சிக்ஸை பாதிச்சிடும். ஏன்னா அதோட ஸ்கின்னு ரொம்ப மெலிசாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு கீரை போடலாம், கேரட்டும் போடலாம், கொத்தமல்லி, புதினா போடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பீட்ரூட்டும் போடலாம். அவ்வளோதான். இந்த இதில் பஜ்ஜீஸுக்கு ஃபின்ச்சஸுக்கு இருக்கிறத எல்லாம் சொல்லிட்டேன். வேறு ஏதாச்சும் விட்டுருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க, நான் அதே வீடியோவை போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும்.